வணக்கம். 2லேருந்து 5 வயசு குழந்தைகளுக்கு என்ன பெஸ்ட்டு ரிமோட் கண்ட்ரோல் டாய்ஸ் வாங்கி கொடுக்கலாங்கிற ஒரு சின்ன சஜஷன் பேரண்ட்ஸுக்கு. அதான் இது ரிவ்யூ, ரிமோட் கண்ட்ரோல் டாய்ஸ் ரிவ்யூ. இதில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று ஜாய்ஸ்டிக் ஃபார்மேட்டில் 4 சேனல் ரிமோட். 4 சேனலுங்கிறது லெஃப்ட்டு, ரைட்டு அண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்வேர்ட் டைரெக்ஷனில் போகும். இந்த மாதிரி டாய்ஸ் வந்து 550 குறைஞ்சி வாங்க முடியாது. 550 தான். அது அதோட கார்ஸோட குவாலிட்டியை பொறுத்து. இப்போ இந்த கிட்ஸுக்கு 2 to 5 இயர்ஸ் கிட்ஸுக்கு இந்த 2 சேனல் ரிமோட் வந்து தான் பெஸ்ட்டு அவங்களுக்கு. ஏன்னா பாம்புக்குள்ளே அவங்க ஒரு சிங்கிள் ஹேண்டலில் ஆப்ரேட் பண்ண முடியும், 2 சுவிட்சஸையும் அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி டாய்ஸு 4 சேனல் ரிமோட் டாய்ஸ் வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணுறது கஷ்டம். ஸோ இதில் அந்த ரிமோட் இல்லாமல் கூட அவங்க அதை விளையாட முடியும். அதே மாதிரி அதில் எல்இடிஸ் டிஃப்ரெண்ட் கலரில் பிளிங்க் ஆகும். அதுவே அட்ராக்ஷனாக இருக்கும் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி டாய்ஸ் விளையாடுறப்ப அவங்க தூக்கி எறிவாங்க, அவங்க எதுவும் ப்ராப்பராக விளையாட மாட்டாங்க. அந்த இது அன்பிரேக்கபிள் டாய்ஸ் தான். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு 2 பட்டன், அதுவும் விசிபிளாக இருக்குது. அவங்க எப்படி பார்த்தாலுமே அந்த 2 பட்டனை தான் ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது அதில் பிளாக் லேயரில் ஒரு சின்ன ரெட் பட்டன் இருக்கனால அவங்க ஈஸியாக ப்ரெஸ் பண்ணுவாங்க, ஈஸியாக கைக்குள்ளே வச்சுக்கலாம். அந்த ஒரு ரிமோட் இல்லாமல் அவங்க விளையாடுறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி டாய்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும், ரொம்ப ஹை வெயிட்டாக இருக்கும். ஏன்னா அதில் ரீசார்ஜபிள் பேட்ரிஸ் அதில் இன்சைடில் இருக்கும். ரொம்ப ஃபீச்சர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். இது அவங்க தூக்கி போடுறப்ப எல்லாமே அது வந்து தாங்காது. ஸோ இது அன்பிரேக்கபிள் டாய்ஸ் கிடையாது. இது ஜஸ்ட் அட்ராக்ஷனுக்காண்டி. ஆனால் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும், ஒரு மினியேச்சர் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு 2 நாள் கூட இருக்காது குழந்தைகளுக்கு. எனக்கு இந்த இதில் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த ரெட் கலர் கார் வித் எல்இடியோ உள்ளது நல்ல பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்களும் விளையாடுறதுக்கு ஆசைப்பட்றாங்க. இந்த கார் இருந்தாலுமே அந்த காரை தான் அவங்க மோஸ்ட்லி அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு விரும்புகிறாங்க. Ready, start, 1, 2. ஸ்லோ மோஷன் எஃபெக்ட்ஸில் நீங்கள் பார்த்து ரசிங்க. இந்த மாதிரி டாய்ஸ் ரிவ்யூஸ் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி எந்த டாய்ஸும் வாங்கி கொடுக்கலாம். மோஸ்ட்லி இந்த ஆஃபீஸ் போகிறவங்க இவங்க எல்லாமே பசங்க சந்தோஷத்துக்காண்டி காஸ்ட்லியான டாய்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க விளையாடுறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவை அட்ராக்ஷனான ஏதாவது ஒரு திங்ஸ். ஸோ அதில் வாங்கி கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் அந்த சஜஷன் சொல்கிறேன். இந்த மாதிரி கமர்ஷியல் ப்ராடக்டை உள்ள ரிவ்யூஸ், இந்த ஷாப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூஸ், அப்புறம் எப்படி ரிப்பேர் பண்ணுறது, அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுவேன். என்ஜாய் பண்ணுவேன். அதேமாதிரி இந்த டாய்ஸை வச்சு விளையாடுற ஸ்லோ மோஷன் எஃபெக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே நான் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனல். தேங்க்யூ.